ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான வறுவல் கோவக்காயில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் தயிர் சாதம், அதுக்கு என்ன வறுவல் செய்யலான்னு பார்க்கும்போது தான் கோவக்காயில் ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு டைம் செஞ்சுருக்கேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க, இதுக்கு என்னென்ன பொருள் தேவை, இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பூண்டு பல், இது வந்து ஒரு 5லேருந்து 6 பல் அளவுக்கு எடுத்திருக்கேன், தட்டி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதோடைய கோவக்காயை நீல வாக்குலையோ இல்லை ரவுண்டு வாக்குலையோ நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இதோட மசாலா பொருட்கள், அப்புறம் வானலில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காயிட்டும். காய்ஞ்சதுக்கப்புறம் நம்ம பூண்டு பல்லை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இந்த பூண்டு பல் நல்லா ஃப்ரை பண்ணுறதுனால வறுவலோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் எக்ஸ்ட்ரா ஸ்பைசஸ்க்காக 2 வரமிளகா வந்து சேர்க்குறேன். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் வந்து நம்ம ஆட் பண்ணி அதையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வதக்கிக்க போகிறோம். அவ்வளோதான், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க கோவக்காயை இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஃபஸ்ட்டே நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கோவக்காயில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து மருத்துவ குணம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் இது வந்து சாப்பிடுங்க. அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு, அப்புறம் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, முடி பிரச்சனை, அதுக்கெல்லாமே ஒரு நல்ல தீர்வு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி வைக்க போகிறோம். இப்போ 2 நிமிஷம் வந்து நம்ம அப்படியே விட்டுடலாம். இப்போ 2 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கொஞ்சம் சாஃப்ட்னஸ் நமக்கு இப்போவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதோட நம்ம ஸ்பைசஸ் ஐட்டம்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், வேணும்னா நம்ம கரம் மசாலா எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணலாம். நான் இஞ்சி வந்து சேர்க்காதனால கரம் மசாலா பவுடர் வந்து நான் ஆட் பண்ணல. நீங்கள் டேஸ்ட்டுக்கு வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோ, இப்போ மறுபடியும் நான் மூடி வைக்கிறேன். மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே விட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா இன்னும் நமக்கு ஸ்பாஞ்சியாக வந்துருச்சு. கோவக்காய் பார்க்கவே பாருங்கள், நல்லா இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம தண்ணி தெளித்து விட போகிறோம். இவ்வளோ நேரம் வந்து நம்ம வந்து தண்ணி சேர்க்கவே இல்லை. இப்போ தான் நம்ம வந்து தண்ணி தெளித்து விட போகிறோம். இந்த தண்ணி வந்து நமக்கு ட்ரை ஆகிற அளவுக்கு இருந்தால் போதும், நல்லா வெந்திருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ஓப்பன் பேனில் ஃப்ரை பண்ண போகிறோம். மூடி வைக்கும் போதே நமக்கு வந்து தெரியும் அந்த தண்ணி ட்ரை ஆகுனது. நல்லா தண்ணி வந்து ட்ரை ஆகிடுச்சு. இப்போது 1 நிமிஷம் இல்லைனா 2 நிமிஷம் வந்து நம்ம ஓப்பன் பேன்லேயே அப்படியே நம்ம வந்து கிளறி விடலாம். இதுக்கு நடுவில் வந்து உங்களுக்கு உப்பு ஏதாவது கம்மியாக இருந்துச்சு தெரியுது அப்படின்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். வறுவல் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது. காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம காரம் உப்பெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியான வறுவல் தான் இது. ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம இது செஞ்சிடலாம். இதுக்கு எக்ஸ்ட்ரா வாசனைக்காக நான் வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, எதெல்லாம் வந்து சாப்பிட சப்புன்னு இருக்குமோ அதுக்கெலாம் வந்து இதுக்கு நல்ல ஒரு காரசாரமான ஒரு வறுவல். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செஞ்சும் பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். நன்றி.